ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு வீரா ஃபன் vlog. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஹோப் நீங்கள் எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ சம்மர் ஸ்டார்ட் ஆயிடுச்சு இல்லையா? ஸோ அதனால் ஒரு ஜில்லுன்னு ஒரு மில்க் ஷேக்கில் தான் நம்ம வீடியோவை ஸ்டார்ட் பண்ண போகிறோம். இன்றைக்கி நான் ஓரியோ மில்க் ஷேக் எப்படி பண்ணுறதுன்னு சொல்லி பார்க்க போகிறோம். அதுக்கு நான் இன்ஸ்டன்ட் சாக்லேட் பவுடர் எடுத்திருக்கேன். ஒருவேளை உங்களுக்கு டைரி மில்க் கிடச்சது அப்படின்னா நீங்கள் டைரி மில்க் எடுத்துக்கோங்க, அது உங்களோட விஷ் தான். ஒரு கப் பால், அதுக்கப்புறம் ஓரியோ பிஸ்கட் ஒரு பெரிய பாக்கெட் எடுத்திருக்கேன். ஃபஸ்ட்டு இந்த ஓரியோ பிஸ்கட் பார்த்திங்கன்னா குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரை எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். எனக்கு ரொம்ப பிடிக்கும். எத்தனை பேருக்கு ஓரியோ பிஸ்கட் பிடிக்கும் அப்படிங்கிறத என்கிட்ட ஷேர் பண்ணுங்கள் கமெண்ட்டில், நானும் பார்த்து தெரிஞ்சுக்கிறேன். இந்த ஓரியோ பிஸ்கட்டை சின்ன சின்ன குட்டி குட்டி பீஸாக சேர்த்துக்கோங்க, உடச்சி நல்லா மிக்ஸி ஜாரில். நீங்கள் ஓரியோ பிஸ்கட்னால் கொஞ்சம் அதிகமாக நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா நீங்கள் சுகர் உங்களுக்கு ஆட் பண்ணணும்னு அவசியம் இல்லை. நீங்கள் இன்னொரு பிஸ்கட் பாக்கெட் எடுக்கணுன்னா கூட எடுத்துக்கோங்க. நான் ஒரு பிஸ்கட் பாக்கெட் தான் ஆட் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் ஒரு கப் பால் ஆட் பண்ணுறேன். பால் பார்த்திங்க அப்படின்னா நான் காய்ச்சி ஆற வச்ச பால் தான் ஆட் பண்ணுறேன். நீங்களும் அதே மாதிரி காய்ச்சி ஆற வச்ச பாலே ஆட் பண்ணிக்கோங்க. இது கூட அடுத்து நம்ம சேர்க்க போகிற இன்க்ரீடியன்ட்ஸ் என்ன அப்படின்னா சாக்லேட் பவுட்ரு சேர்க்குறோம். ஒருவேளை உங்களுக்கு கேட்பரி டைரி மில்க் சாக்லேட் கிடச்சிது அப்படின்னா நீங்கள் அதை ஆட் பண்ணிக்கோங்க. நான் இன்ஸ்டன்ட் சாக்லேட் பவுட்ரு தான் ஆட் பண்ணுறேன். ஸோ அதனால் இந்த சாக்லேட் பவுட்ரு 2 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கிறேன். இது குயிக்காக நம்ம செஞ்சிடலாம். இந்த மில்க் ஷேக்கு குழந்தைங்களுக்குலாம் ரொம்ப பிடிக்கும். இந்த சம்மர் டைம்லலாம் நீங்கள் செஞ்சு கொடுங்க. அவ்வளோதாங்க. இந்த 3 இன்க்ரீடியன்ட்ஸ் தான். நான் போய் ஃபஸ்ட்டு இதை நல்லா பிளெண்ட் பண்ணிட்டு வந்துடலாம் மிக்சியில். ஆனால் நீங்கள் மிக்சியில் பிளெண்ட் பண்ணும்போது பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப ஃபுல்லாக பிளெண்ட் பண்ணாதீங்க. கொஞ்சம் ஓரளவு அந்த ஃப்ளேவர் தெரியணும், ஓரியோ ஃப்ளேவர், அப்போ தான் நல்லாயிருக்கும். ஸோ லைட்டாக அந்த திரியாக இருக்க மாதிரி அந்த மாதிரி பிளெண்ட் பண்ணுங்கள், அப்போ தான் நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. அதுக்கப்புறம் ஒரு கப்பில் இப்போ நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு ஐஸ் க்யூப் போட்டுக்கோங்க. போட்டுட்டு இந்த மாதிரி திரியாக இருந்தால் தான் டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும், ஜில்லுன்னு இருக்கும். உங்களுக்கு சுகர் நீங்கள் ஆட் பண்ணக்கூடாது, இல்லை எனக்கு இன்னும் கொஞ்சம் சுகர் வேணும்னு நினச்சிங்க அப்படின்னா பிஸ்கட் நீங்கள் எக்ஸஸாக ஆட் பண்ணிக்கோங்க. அது இன்னும் கொஞ்சம் டேஸ்ட்டு கொடுக்கும். நீங்களும் இந்த மாதிரி உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சுன்னு நீங்கள் கூட ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். எப்படி இருந்துச்சு நீங்கள் கூட கமெண்ட்லேயும் ஷேர் பண்ணுங்கள். அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் உங்கள் எல்லாருமே நான் சந்திக்கிறேன். மறக்காமல் நம்ம வீரா ஃபன் vlogs சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. தேங்க்யூ.